ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம என்ன பார்க்க போனால் ஒரு லேண்ட் ஹோல்ட் மேட்ச் போயிருந்தோம். வாங்க கேம்குள்ளே போயிடலாம். இதில் உங்கள் தரமான ஒரு ஷாட்டாக இருக்குது. திரும்பியிருப்பான் மண்டையிலே வந்தாலும் சரியான ஷாட். அடுத்த ரவுண்டு பாருங்கள், ஃபுல்லாக அழுத்திட்டான் டெசிட்டிகள் வச்சு. அடுத்த ரவுண்டு விட்டுரும் மாட தம்பி அப்படின்னு சொல்லி மண்டையை உடச்சி கையில் கொடுத்துருவான். அடுத்து தேர்ட் ரவுண்டு பாருங்கள், டபுள் பேர் எடுத்துருவாப்புல தலைவர். நான் உண்டா பாடுவேன், அவன் ஃபுல்லாக அழுத்தி பிடிச்சிருவான். சேர்றா தம்பி என்னடான்றது அப்படின்னு அழுத்தி பிடி கையை. அடுத்த ரவுண்டை பாருங்கள், ஃபுல்லாக அழுத்திட்டான் ட்ரானோவில் வச்சு. அழுத்தி பிடி பூயா அடின்னு ஃபுல்லாக அழுத்திட்டாப்புல தலைவர். அடுத்த ரவுண்டே போய் போடா தலையை உடச்சி தம்பி வீட்டுக்கு போப்பா தம்பி அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டோன்னே அடுத்து மேக எடுத்து தலைவர் அழுத்த ஆரம்பிச்சிருவார். மேக எடுத்துகிட்டு வருவார். அவங்க ஃபுல்லாக அழுத்திட்டான். ஒன்றும் மனமில்ல. லாஸ்ட் ஒன்று பாருங்கள், லாஸ்ட் ஒன்று தரமாக அழுத்திட்டாங்க பாருங்க. ஃபுல்லாக அழுத்திட்டான். மெடிக்கிட் போட்டு சரி அவன் பாருங்கள் என்னை தேடி தர்றாரு. இங்கே இருக்கான் தம்பி அப்படின்னு சொல்லி தேடி தர்றாரு. இந்த வரண்டா தம்பி கரெக்டாக ஒரு 75 8 அவனை பாருங்கள் ஃபுல்லாக அழுத்திட்டான். எதுக்கு மேலே விட்டா போகண்டா முடியாதா அப்படின்னு தம்பி அழுத்தி பிடிச்சிருவேன். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ.